செம்ம ஃப்ளேவராக இருக்குங்க, செம்ம ஜூஸியாக இருக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காதர் பாய் பிரியாணி தான் வந்திருக்கேன். சூப்பராக பிரியாணி சாப்பிட. எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் முகப்பேர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே காதர் பாய் பிரியாணி இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போய் பிரியாணி ஒரு கட்டு கட்டுவோமா, வாங்க. ஒரு மாதம் கழிச்சு ஆஃப்டர் புரட்டாசி இன்றைக்கி தான் வந்து பிரியாணி சாப்பிட வந்திருக்கோம். நான்வெஜ்ஜு எல்லா நான்வெஜ் கடையிலும் செம கூட்டமாக இருக்குது. இப்போ நாங்களும் இது காதர் பாய் பிரியாணிக்கு தான் சாப்பிட வந்திருக்கோம். கீழே வந்து பார்சலுக்கு வந்து ஒரு 20-25 பேர் லைனில் நிற்கிறாங்க. நாங்கள் மேலே வந்திருக்கோம். மேலே கூட்டமே இல்லை பாருங்கள். ஆனால் எல்லாம் பார்சல் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆஃப்டர் 1 month ட்ரை பண்ண போகிறோம். ஒரு கட்டுவோம் வாங்க. மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு பார்க்குறீங்களா? நீங்கள் இந்த வீடியோஸ் லைக் பண்ணிட்டு பார்த்தா ஆட்டோமேட்டிக் எல்லாருக்குமே ஷேர் ஆகும் இந்த இன்ஃபர்மேஷன். இந்த காதர் பாய் பிரியாணி ஆம்பியன்ஸ் பாருங்களேன், செம்ம கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குல்ல. அதே மாதிரி சீட்டிங் செட்டப்மெண்ட் சூப்பராக இருக்குது. இன்னும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஆம்பியன்ஸை. ஒரு சின்ன தூக்கில் கத்திரிக்காய் கிரேவி தந்திருக்காங்க பாருங்கள் பிரியாணி காம்பினேஷனாக. இன்னொரு குட்டி தூக்கில் வந்து ஆனியன் ரைத்தா தந்திருக்காங்க. உங்களுக்கு பிரியாணி காம்பினேஷனாக என்ன சாப்பிட பிடிக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் ஃபஸ்ட் டைம் காதர் பிரியாணியில் வந்து சாப்பிட்றோம். இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. ஒன்று தான் ஆர்டர் பண்ணோம். ஒன்றுக்கே ஏதோ இவ்வளோ பெரிய சட்டியில் கொண்டு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு குவான்டிட்டி. அங்கே பாருங்க, நான் ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணேன். 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ தந்திருக்காங்க. இந்த பிரியாணி எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள், நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்க நீங்கள் பிரியாணியில் வரா அப்போ கீழே கமெண்ட் செக்ஷன் எஸ்ன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள் பார்ப்போம். பாசுமதி ரைஸு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக செம்ம வாசனையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் சொல்லுங்கள், கோழியில் என்ன முட்டை வந்துடுறா இல்லை முட்டையில் என்ன கோழி வந்துடுறா? நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பிரியாணி 260 rupees. 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தந்திருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல இது? இன்னும் முட்டையோட அம்மா கண்ணிலே படமாட்டுறாங்க. கையில் கடிச்சிருச்சு. முட்டையோட அம்மா கையில் கடிச்சிருச்சு. இந்த முட்டையோட அம்மா. நீங்கள் யாராச்சும் இந்த ஒரு பிரியாணி ஃபுல்லாக சாப்பிட்றவங்களா அந்த கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் பார்ப்போம். பிரியாணிக்கு சூப்பரான காம்பினேஷனாக கத்திரிக்காய் கொடுத்துருக்காங்க. அழகாக தட்டில் போட்டுக்கலாம். அதை அடுத்ததாக சூப்பரான காம்பினேஷன் எல்லாருக்கும் பிடிச்சது ரைத்தா. அந்த ஆனியன் ரைத்தாவை அழகாக எடுத்து தட்டில் போட்டுக்கலாம் பிரியாணி பக்கத்தில். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பீஸ் இல்லாமல் பிரியாணி மட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்ம ஃப்ளேவராக இருக்குங்க, செம்ம ஜூஸியாக இருக்கும். பாருங்கள் மீட் எப்படி வருது பாருங்கள், எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து எப்படி சாப்பிட்லான்னா சிக்கனு, கொஞ்சம் முட்டை, அப்படியே கொஞ்சம் பிரியாணி, கொஞ்சம் கிரேவி, வெங்காயம், சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு மாதம் கழிச்சு அருமையாக மஸ்ட் ட்ரை. இந்த நுழம்பூரில் இருக்க காதர் பாய் பிரியாணியில் நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்கன்னா எங்கள் சேனலுக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, கண்டெய்னர் பிஸ்னஸ். வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க, என்னென்ன தெளிவாக நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற பிஸ்னஸ் வந்து ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் வந்து லார்ஜ் ஸ்கேல் பிஸ்னஸ் இருக்குது, அழகாக நீங்கள் பண்ணலாங்க ஒரு கண்டெய்னர் வச்சு. ஸோ நீங்கள் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ்னால் நீங்கள் வந்து ஒரு கடை வைக்கணும் ஆசைப்படுறீங்க, ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் வைக்கணும் ஆசைப்படுறீங்க, அதே மாதிரி வந்து ஒரு பொட்டிங் வைக்கணும் ஆசைப்படுறீங்க, அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர் வைக்கணும் ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் ஒரு பில்டிங் வாடகை கட்டணும், அப்போ கரண்ட் பில் கட்டணும். அந்த வாடகை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஏகப்பட்ட ரேட் அதிகமாகிடுச்சு. ஸோ வந்து ரொம்ப காசு அதிகம். இப்போலாம் ஒரு காம்பேக்டாக ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு போர்ட்டபிள் எங்கே கொண்டு போகலாம் அந்த கண்டெய்னர்லேயே வந்து. இப்போலாம் நீங்கள் ரோட் சைடு நிறைய பார்த்துருப்பீங்க, மெயின் ரோட்டில் பார்த்துருப்பீங்க, அழகாக கண்டெய்னர்லேயே வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா வந்து நிறைய ஸ்மால் பிஸ்னஸ் தான் அந்த கண்டெய்னர் வச்சு அழகாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ சொல்ல வரேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆரம்பிச்சிருக்கிற கண்டெய்னர் வச்சே வந்து அதே மாதிரி வந்து கண்டெய்னர் அழகாக நீங்கள் வீடு செட்டப்பை நீங்கள் பண்ணலாம், ஒரு ஹோம் செட்டப் வந்து கண்டெய்னர் நீங்க பண்ணலாம். ஒரு சீப் அண்ட் பெஸ்டா நீங்க வந்து ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுல வந்து செட்டப் பண்ணி அந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு தனி காசு, எல்லாம் தனி காசு ஆகும். ஒரு லேண்ட் மேல வீடு கட்டுறதுக்கு தனி காசு ஆகும், 15-20 lakhs ஆகும். ஸோ ஒரு பிசினஸ் லார்ஜ் ஸ்கேல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண ஆசைப்படுறீங்க, ஸோ நீங்க ஒரு வில்லா கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, அப்புறம் வந்து ஒரு ரெசார்ட் கட்டணும் ஆசைப்படுறீங்கன்னா ஸோ அந்த ரெசார்ட் வீடெல்லாம் வந்து அந்த பில்டிங் கட்டுறது ஏகப்பட்ட செலவாகுங்க. ஒரு சீப் அண்ட் பெஸ்டா நீங்க அழகா நீங்க கண்டெய்னர் வச்சு அழகா நீங்க வந்து ஒரு செட்டப் நீங்க பண்ணலாம். நீங்க கண்டெய்னர் வச்சு அது உள்ளே வந்து ஒரு ஹோம் செட்டப், ஒரு வில்லா செட்டப், ஒரு ரெசார்ட் செட்டப் அழகா கொண்டு வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் அழகாக நீங்கள் பண்ண ஒரு காம்பேக்டாக இருக்கும், போர்ட்டபிளாக அழகாக நீங்கள் கொண்டு போய் நீங்கள் ரெசார்ட்டோ வில்லாவோ உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் லார்ஜ் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணலாம், ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி இந்த கண்டெய்னர் வச்சு நீங்கள் அழகாக வந்து ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு இந்த கண்டெய்னர் வச்சு பிசினஸ் பண்ணுறது புதுசாக அந்த கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. சரி, நான் இப்போ கண்டெய்னர் வச்சு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண நான் சொல்லிட்டேன், அந்த கண்டெய்னர் ரேட் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா இப்போ வீடியோ பாருங்க. அந்த வீடியோவில் அவர் எப்படிலாம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லி கண்டெய்னர் வச்சு அழகாக சொல்லுவார். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் ஆரம்பிச்சிருக்காரு, அவருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோலேயே லாஸ்ட்டாக வரும். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க கண்டெய்னர் வச்சு அழகாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு லைஃப் ரன் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டெய்னர் பிசினஸ் உடைய நேம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா 4 roots. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இங்க கண்டெய்னர்ஸ் பார்க்க வந்திருக்கோம். இந்த கண்டெய்னர்ஸ் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது? ஒரு காஃபி ஷாப்பா மாத்திக்கலாம், ஒரு ஆபீஸ் ரூமா மாத்திக்கலாம், நம்ம வந்து இதை வந்து எங்க வேணா டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் ஈஸியா. இதுல என்ன பெனிஃபிட்னா நம்ம அப்ஃப்ரண்டா பண்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட செலவை கம்மி பண்ணும். இதுக்கு ரீசேல் வேல்யூ இருக்கு. இட்ஸ் லைக் கோல்டு. நம்மளுக்கு நாள் ஆக ஆக இதோட ரேட்டு கூட்டிட்டு தான் இருக்க போகுது. இதோட உறுதித்தன்மை பத்தி நம்ம கவலைப்படவே வேண்டாம். இதே மாதிரி எங்ககிட்ட இன்னொரு மாடல் இருக்கு, போர்ட்டபிள் கண்டெய்னர் யூனிட்ஸ். இதோட பெனிஃபிட் என்னன்னா நம்ம ஈஸியா இங்க வேணா எடுத்துக்கொண்டு போய் அசம்பிள் பண்ணிக்கலாம். நமக்கு பெரிய பெரிய ட்ராலிஸ் ட்ரக்ஸ் எல்லாம் தேவையில்லை. சின்ன ஒரு குட்டியான இருந்தா போதும், இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி நம்ம ஈஸியா அசம்பிள் பண்ணிக்கலாம். இதை கொண்டு வந்திருக்க மெயின் ரீசனே நம்ம ஒண்ணு பண்ணணும்னு ஆரம்பிச்சோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இடம், கட்டடம் இதுதான் தேவைப்படுது. அப்படிங்கிற போது இந்த மாதிரியான விஷயத்துல நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சு இதை நம்ம செயல்பட்டோம்னா நம்மளுக்கு ஆகக்கூடிய முதலீட்டுல நம்ம இதை கம்மி பண்ணி நம்ம பிசினஸ் டெவலப் பண்ணலாம். உங்களுக்கு வேற எதுவும் தகவல் தெரியணும்னா எப்ப வேணாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம், டெக்ஸ்ட் பண்ணலாம்.